அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை கூறுவது நான் தாங்க உங்க கவிஞர் சதீஷ். இன்று என்ன தலைப்பில் கவிதை பார்க்க போகிறோம் என்றால், பறவைகளை பற்றி தாங்க இன்று கவிதையாக கேட்க போகிறோம். பறவைகள் பறப்பதே ஒரு அழகு தாங்க. கொஞ்சும் போது அது ஒரு தனி அழகுங்க. பறவைகள் ஒரு இருக்கும் அதிசயங்க. பல வண்ணத்தில் காட்சி தரும் ஒரு அபூர்வங்க பறவைகள். பார்ப்பவரை எல்லாம் சுண்டி இழுக்குங்க. விதவிதமான வண்ணங்களை கொண்டிருக்குங்க. விடியலில் சத்தமிடுங்க, வீணை போல இசை எழுப்புங்க. இப்படி எண்ணற்ற அழகான குணாதிசயங்களை கொண்ட பறவைகளை பற்றி தாங்க இன்னைக்கு அழகான கவிதையை கேட்க போகிறோம். வாருங்கள், கேட்டு சுவைப்போம். கவிதையை முழுவதும் கேளுங்கள். கட்டாயம் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். வாருங்கள், கேட்போம். பறவைகள். பறக்கும் அழகு பறவை இனமே, பாரே உம்மை கொஞ்சி புகழ்ந்திடுமே. பார்த்தால் ஈர்க்கும் அதிசயமே, உம்மை பார்க்க தினமும் அலையுவோமே. நீ தின்னு போடும் எச்சத்திலே திரண்டு வந்த இயற்கையெல்லாம் நிழல்களாய் குடைபிடிக்கும், நீ தங்கவும் இடம் கொடுக்கும். இசைப்பாடும் உனது குரலில் இதமாய் நனைந்து மகிழ்ந்திடுவோம். இலக்கியத்திலும் உம்மையே எங்கும் இருக்க கேட்டிடுவோம். பல வண்ணத்தில் காட்சி தந்து பார்ப்பவரை சுண்டி இழுக்கும் நீர், பரவசமோ தினமும் படுத்துகிறாய். எங்களை பார்க்க விட்டே எங்கும் கடத்துகிறாய். விதவிதமாய் வண்ணம் கொண்டு வியக்க வைக்கும் அதிசயமே, வியந்து போக செய்யும் நீ எங்களில் விளையாடி பறந்திடுவாய். விடியலிலே சத்தமிட்டு வீணை போல இசைத்திடுவாய். விண்ணை தொடும் முயற்சியில் நிதமும் பறந்து நடந்திடுவாய். விதை விதைக்கும் விஞ்ஞானியே, எங்கும் வியக்கச் செய்யும் விஞ்ஞானியே. உயரம் கொண்டு பறக்கிறாய், உலகை கடக்க துணிகிறாய். வானமெங்கும் பறந்திடுவாய், புது வனத்தை உருவாக்கிடுவாய். வளைந்தோடி அலைந்திடுவாய், புது வண்ணத்தை எங்களில் விதைத்திடுவாய். பறவைகளே, என்றும் உம்மை மறக்க மாட்டோம். நீர் எங்கும் அழியா அழகு கூட்டம். கண்டு உண்டு மகிழ்ந்திடுவோம், உம்மேல் காதல் கொண்டு தினம் பறந்திடுவோம். கேட்டீர்களா கவிதையை? பறவையை பற்றிய அழகான கவிதைங்க. பறவைகளே ஒரு அழகுதாங்க. அது கொஞ்சம் குழாவும் பாருங்க, அதுவும் அழகுதாங்க. அது நம்ம ஒரு ஈர்க்கும் அதிசயங்க. பார்த்து தினம் ரசித்தோன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷமே இருக்காதுங்க. அது தின்னு போடும் எச்சத்தில் பார்த்தீங்கன்னா இயற்கை அழகே அதனால தாங்க. பறவைகளோட குரல்களை பார்த்தீங்கன்னா இசை எழுப்புற மாதிரி தாங்க இருக்கும். அழகாக இதமாக இருக்குங்க. நம்ம மனசை நினைக்கிறது போல இருக்குங்க. அங்கே இலக்கியத்திலும் நிறைந்து இருக்குங்க பறவைகளை பற்றிய செய்திகள். பல பல வண்ணத்தில் காட்சி அளிக்குங்க. பார்க்கும் நம்மளையும் சுண்டி இழுக்குங்க, பரவசப்படுத்துங்க. பறவைகள் விதவிதமான வண்ணங்களை கொண்டு இருக்குங்க. வியக்க வைக்கும் அதிசயம் தாங்க பறவை. விடியலில் சத்தமிடுங்க, வீணை போல அழகா இசை எழுப்புங்க. விண்ணை தொடும் அளவுக்கு முயற்சி எடுத்து தினம் பறந்து செல்லுங்க. விதை விதைக்கும் விஞ்ஞானி தாங்க பறவை. வானமெங்கும் அப்படியே அழகா பறந்து வருங்க. வளைந்தோடி புதுசா அலைந்தாடுங்க. அப்படியே பறவைகள் என்றுமே அழியாத அழகு கூட்டங்க என்பதையெல்லாம் இந்த கவிதையில் அழகழகாக அமைந்த வரிகளால் கேட்டு சுவைத்திருப்பீர்கள். மேலும் அடுத்த காணொளியில் இதே போன்று மென்மையான, உண்மையான, அழகான புதிய சிந்தனையை உங்கள் மனதில் விதைக்கும் அற்புதமான கவிதைகளை நித்தம் கேட்டு சுவைப்போம். ஆவலோடு காத்திருங்கள், அன்போடு தினம் பார்த்திருங்கள். அனைவருக்கும் வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தாங்க உங்கள் கவிஞர் சதீஷ். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இது போன்ற
அழகழகான புதுமையான இதமான கவிதை வரிகளை நித்தம் கேட்டு சுவைக்க முடியும். ஆவலோடு காத்திருங்கள், அன்போடு தினம் பார்த்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.